ஸோ ஹாய் கைஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல் Beetroot Birds. ஸோ கைஸ், வீடியோ போட்டு கொஞ்ச நாள் ஆகிடுச்சு. ஸோ சாரி. வெயிட் பண்ணிகிட்டு இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மைக்கும் கொஞ்சம் ப்ராப்ளம் ஆகிடுச்சு. அதுவும் இல்லாமல் இந்த டிசம்பர் டைம் வந்தாலே நமக்கு கோல்டு சேர்ந்து வந்துடுது. ஸோ அது போக கொஞ்சம் பிஸி ஆகிட்டேன். ஸோ இனி பார்த்தீங்கன்னா நியூ இயர்க்கு அப்புறம் வீக்லி 3 வீடியோஸ், அதாவது முன்னாடி சேனல் ஸ்டார்ட் பண்ண டைமில் போட்ட மாதிரியே 3 வீடியோஸ் கண்டினியூஸாக போட போகிறோம். ஸோ நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள், ஓகேவா? அதெல்லாம் யூஸ்ஃபுல்லான வீடியோஸும் இனி ஃப்யூச்சரில் கண்டிப்பாக வரப்போகுது. ஸோ இந்த வீடியோவில் கொஞ்சம் கேப் விட்டதெல்லாம் சேர்த்து பிடிக்க போகிறோம். அதாவது ஒர்த்தான வீடியோவாக இருக்க போகுது. ஸோ இந்த வீடியோ என்ன அப்படி சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆளில் போட்டுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் நம்ம வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஓகே கைஸ், வாங்க இன்னைக்குள்ளே வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ கைஸ், இந்த டிசம்பர் டைம் பார்த்திங்கன்னா ப்ரீடிங் எதுவுமே நம்ம ஃபார்மில் போடலை. ஸோ போடவும் கூடாது இந்த மாதிரி கிளைமேட்டில். ஸோ இதுக்கு முன்னாடியே டிசம்பருக்கு முன்னாடியே ப்ரீடிங் ஒரே ஒரு பேர் போட்டிருந்தோம், இந்த ஒயிட் ஃபேஸும் இந்த பேலுக்கும். ஸோ இதுக்கு சிக்ஸ் 4 எக் வச்சுருந்தேன், 4 சிக்கும் வந்துட்டு. ஸோ இது பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் மாதிரி பண்ணேன் இந்த இதை. ஸோ என்ன ஃபீட் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ கைஸ், இந்த பேரை பற்றி எல்லாருக்கும் தெரியும். சுக்கா நல்லா அஃபெக்ட் ஆகிருந்து அப்படின்னு சொல்லிட்டு ப்ரீவியஸ் வீடியோஸ்லலாம் சொல்லியிருப்பேன். ஸோ இது பார்த்திங்கன்னா 1 மந்த் கிட்ட நான் ரெஸ்ட் விட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் ப்ரீடிங் விட்டுருந்தேன். ஸோ இந்த ரிசல்ட் பார்த்திங்கன்னா ரொம்ப சர்ப்ரைஸாக இருந்துச்சு எனக்கு. ஸோ இந்த பேர் பார்த்திங்கன்னா 4 எக் லே பண்ணியிருந்து 4 ஃபெர்டைலாக இருந்து. ஸோ கைஸ், என்ன பிளட் லைனில் இறங்கியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபீமேலோட பிளட் லைன் தான் பேர்ல் சீரீஸில் இறங்கியிருக்கு. ஸோ ஒன்று பார்த்திங்கன்னா கிரே பேர்ல், ரெண்டொன்று பார்த்திங்கன்னா ஃபான் பேர்லில் இறங்கியிருக்கு, ஓகேவா? ஸோ இப்போ நிறைய பேர் கேட்குற கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 2 மியூட்டேஷன் வச்சுருக்கேன், என்ன சிக்ஸ் அங்கே வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க. ஸோ அது பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி உங்கள் பேரண்ட் வச்சுருக்கீங்களா, அதோட பேரண்ட் என்ன ஜீனு அதெல்லாம் பார்த்து எடுத்து தான் நம்மளால் சொல்ல முடியும் கிளியராக. ஸோ இப்போ இந்த பேரை பார்த்திங்கன்னா ஒயிட் ஃபேஸ் நான் வெளியே இருந்து வாங்கிட்டு வந்தேன். ஸோ கண்டிப்பாக ஏதோ ஒரு ஒயிட் டாமினன்ட்னு எனக்கு தெரியும். ஏன்னா ஸ்ப்ளிட்டு, ஒயிட் ஃபேஸ் ஸ்ப்ளிட்டு. ஸோ ஒயிட் டாமினன்ட் இருக்குதுன்னு தெரியும் அதோட ஜீனில். ஸோ பேல் பார்த்திங்கன்னா அதோட பேரண்ட் பார்த்திங்கன்னா கிரே ஃபீமேலு, மேல் ஒயிட் ஃபேஸு. ஸோ அதுலேயும் ஒயிட் ஃபேஸ் இருக்குது. ஸோ கிரேயும் அதோட ஜீனில் இருக்குது பேலோட சீரீஸில். ஸோ அப்படி பார்த்திங்கன்னா நமக்கு இப்போ ஃபான் வந்திருக்கா, ஃபான் கலரில் 2 சிக்ஸ் இறங்கியிருக்கு. ஒரு சிக் பார்த்திங்கன்னா கிரே பேலில் இறங்கியிருக்கு. ஸோ இன்னொரு சிக் ரொம்பவே சர்ப்ரைஸாக இருந்துச்சு எனக்கு. ஸோ அது என்ன சிக் அப்படின்னு சொல்லிட்டு நான் காணிக்கிறேன். ஸோ லாஸ்ட்டாக இப்போ காணிக்க போகிற சிக்கை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஸோ எதையும் நம்ம பேர்ட்ஸோட அப்பியரன்ஸ் வச்சு பார்க்க முடியாது, அதோட ஜீனும் இதில் இன்க்ளூட் ஆகிருக்கு, ஓகேவா? ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட்டாக சிக் பார்த்திங்கன்னா கிளியர் பைடு, அதாவது அல்பினோ, ஓகேவா? ஸோ இது சிக்கை இறங்கும்போது பார்த்திங்கன்னா ஒயிட் கலர் தான் ஃபெதர் இருந்துச்சு. ஸோ அப்போ நினச்சேன் ஒயிட் ஃபேஸில் ஏதாவது விழுவும் அப்படின்னு நினச்சேன். பார்த்தா கிளியர் பைடு விழுவும் அப்படின்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஸோ அதோட கண் ஓப்பன் ஆன பிறகு தான் கண்டுபிடிச்சேன். ஸோ இது கிளியர் பைடு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ க்ரோ ஆகி வந்துடுச்சு. ஸோ பார்த்திங்கன்னா 4 சிக் இதில் 4 out of 4 காப்பாற்றி தந்திருக்கு நம்ம இந்த பேரண்ட்டு. ஸோ இந்த பேரண்ட்டை பொறுத்தவரையில் செம பேரண்டிங் கேரக்டரு. அதாவது ஒரு நாள் நம்ம சாஃப்ட் ஃபுட் ஏதாவது வைக்க மறந்தால் கூட வெறும் தேனா சீட் மிக்ஸை சாப்பிட்டு அதுக்கு ஃபீட் நல்லா கொடுத்துருக்கு எல்லா இதுக்கும். ஒரு நாள் கூட நான் ஹேண்ட் ஃபீட் பண்ணதே கிடையாது சிக்ஸுக்கு. ஸோ ஃபுல்லாகவே செல்ஃப் ஃபீடாட்டே எடுத்து அதாட்டே கேர் பண்ணி பார்த்து 4 out of 4 காப்பாற்றி கொண்டு வந்திருக்கு, ஓகேவா? ஸோ இந்த மாதிரி பேரண்டிங் கேரக்டர் உள்ள பேர்ட்ஸ் உங்கள்கிட்ட இருந்து அப்படின்னா எந்த ஒரு சுச்சுவேஷன்லேயும் கொடுத்துறாதுங்க வெளியே. ஸோ திருப்பி வாங்குறது ரொம்பவே கஷ்டம். ஸோ என்கிட்ட முன்னாடி சேனல் ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி 6 out of 6 காப்பாற்றுற ஒரு பேரண்ட் இருந்து. ஆனால் கிரே பேரண்ட் தான், ஆனாலுமே அதுவுமே ரொம்ப பெரிய விஷயம், 6 காப்பாற்றுறது. ஸோ எக்ஸ்சேஞ்ச் பண்ணி வைக்கிறதுக்கெலாம் யூஸ் பண்ணியிருக்கலாம். ஸோ அது ஒரு தப்பு பண்ணேன், தெரியாமல் பண்ண ஒரு விஷயம். ஸோ நீங்களும் இதேமாதிரி பண்ணாதுங்க, ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா என்ன ஃபீடு அதான் எக்ஸ்பெரிமெண்ட்டாக பண்ணேன். ஸோ அதுதான் முக்கியமான விஷயம் இந்த வீடியோவில். ஸோ அதை பற்றி தான் சொல்ல போகிறேன் இப்போது. ஸோ என்ன ஃபீட் பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லி பீட்ரூட் மட்டும்தான். நீங்கள் இப்போ பார்க்குறீங்களா என் கையில் இருக்கலாம் இந்த சைஸ் வரது வேறு. அதாவது இப்போ வரைக்கும் நான் பீட்ரூட் மட்டும்தான் கொடுத்துட்ருக்கேன். மார்னிங் கொடுத்தேன், அடுத்து மத்தியானம் வைப்பேன், அடுத்து சாயங்காலம் வைப்பேன். ஸோ இந்த மாதிரி 3 டைம் சேஞ்ச் பண்ணி வச்சுட்டே இருந்தேன். ஸோ வேறு ஒன்றுமே வைக்கலை. ஸோ இந்த கோல்டு டைமில் சிறுபயிரோ அந்த மாதிரி எதுவுமே நான் யூஸ் பண்ணல, வெறும் பீட்ரூட் மட்டும்தான் வச்சுட்ருந்தேன். ஸோ ஆனாலுமே இந்த ரிசல்ட்டு கிடச்சது ஆச்சரியமாக தான் இருக்குது. ஸோ வேறு ஒரு பேரண்ட்டுக்கு இதை செக் பண்ணி பார்க்கணும், வெறும் பீட்ரூட் வச்சு இந்த அளவுக்கு சிக்ஸை கொண்டு வருதா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ரீசெண்டாக ஒரு 2 டேஸ்க்கு பிறகு முன்னாடி தான் நான் கொண்டக்கடலை இந்த மாதிரி பட்ட விஷயங்கள்லாம் ட்ரை பண்ண ஆரம்பிச்சிருக்கேன்.
ஸோ அது வரைக்கும் பார்த்திங்கன்னா இந்த பீட்ரூட் மட்டும் கொடுத்து 4 சிக்கியை காப்பாற்றி கொண்டு வந்திருக்கு அப்படின்னு சொன்னால் ரிசல்ட் வந்து செம்மையாக இருக்குது. ஸோ இன்னொரு பேரண்ட்டு, அதாவது ஃப்யூச்சரில் வந்து இனி நான் ப்ரீடிங் போடும்போது இந்த ஒரு இதை ட்ரை பண்ணி பார்க்குறேன். ஸோ இது சக்ஸஸ் ஆகிடுச்சுன்னா இதே தான் நான் வந்து கண்டினியூ பண்ணி கொண்டு போக போகிறேன். ஸோ இந்த லெவலில் வந்த அப்புறம் வந்து நம்ம ஹார்ட் ஃபுட்ஸ் வந்து ட்ரை பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஓகேவா? ஸோ நிறைய பேர் யோசிப்பீங்க இந்த கோல்டு டைமில் எப்படி பீட்ரூட்டை வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நான் அப்படி தான் கொடுத்தேன், ஒன்றுமே ஆகலை. பேர்ட்ஸ் வந்து நல்ல ஹெல்த்தியாக தான் இருக்குது, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. மற்றபடி வந்து சீட் மிக்ஸ் வந்து அதிகப்படுத்தினேன். ஓகேவா? இந்த டைமில் வந்து சன்ஃப்ளவர் சீடாக இருந்தாலும் சரி, எல்லா சீடையும் வந்து சீட் மிக்ஸை வந்து ஒரு 60% இல்லை 70% கிட்ட அதிகப்படுத்தினேன். ஸோ அந்த வகையில் பார்த்திங்கன்னா நல்ல ஹெல்த்தியாக வந்து சிக்ஸை வந்து ரைஸ் பண்ணி தந்துருக்கு இந்த வாட்டி நமக்கு. ஸோ இனி வந்து பார்த்திங்கன்னா நம்ம சொன்ன மாதிரி வேறு பேர்ட்ஸ்க்கு வந்து கண்டிப்பாக வந்து செக் பண்ணி பார்ப்போம். ஓகேவா? ஸோ இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டை பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து உங்களோட ஓன் ரிஸ்கில் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ அப்படி தான் நான் ட்ரை பண்ணேன். ஸோ நான் அல்பினோ வந்துட்டு அதனால வந்து சேஞ்ச் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சேஞ்ச் பண்ணல. ஃபுல் அண்ட் ஃபுல்லி வந்து பீட்ரூட் மட்டும் தான் கொடுத்து வந்து ட்ரை பண்ணி பார்த்தேன். ஸோ எனக்கு வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்திருக்கு. ஸோ உங்களுக்கும் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கலாம், சம்டைம்ஸ் வந்து ஃபெயிலியரும் ஆகலாம். ஸோ இதில் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பேரண்டிங் கேரக்டரை பொறுத்தும் இருக்குது. ஓகேவா? ஸோ இதோட பேரண்டிங் கேரக்டர் வந்து நல்லா இருந்தனாலையா இல்லை வந்து இது ஓகே இந்த எக்ஸ்பெரிமெண்ட் சக்ஸஸ்ஃபுல் ஆகிடுச்சா அப்படின்லாம் எனக்கு தெரியாது. ஸோ இன்னொரு வேறு ஒரு பேரண்ட்டுக்கு வந்து ட்ரை பண்ணி பார்த்து அது தெரியும். ஸோ அதை பார்த்துட்டு நம்ம சேனலை வந்து கண்டிப்பாக அப்டேட் பண்ணுவோம். ஓகேவா? ஸோ கைஸ், இந்த ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். நீங்கள் ட்ரை பண்ணுவீங்களா அப்படின்னும் கமெண்டில் சொல்லுங்கள். ஓகேவா? ஸோ ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா வந்து தாராளமாக வந்து இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் பண்ணுங்கள். நான் வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து ஃபாஸ்ட்டாக ரீப்ளை பண்ண பார்க்குறேன். ஓகேவா? ஸோ கைஸ், அது மட்டும் இல்லாமல் 2K ரீச் பண்ணுறதுக்கு, சப்ஸ்கிரைபர் கவுண்ட் ரீச் பண்ணுறதுக்கு இன்னும் 150 போல் தான் சப்ஸ்கிரைபர் தேவைப்படுறீங்க. ஸோ சீக்கிரமாக சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி ஆளில் போட்டுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க. ஓகேவா? ஸோ கைஸ், அது மட்டும் இல்லாமல் எல்லாருக்கும் அட்வான்ஸ்டு ஹாப்பி நியூ இயர். ஸோ சந்தோஷமாக கொண்டாடுங்க. ஸோ நெக்ஸ்ட்டு இயரில் பார்க்கலாம். ஓகேவா? தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் அண்ட் டாட்டா, பை பை, see you.